வெல்கம் டு சன் சிட்டி பிளாக் அண்ட் இந்த பிளாக் வீடியோவில் இன்றைக்கி நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறது டாய். எஸ், பட் இன்றைக்கி நான் எப்பொழுது சொல்கிற போல் டோட்டல் டிஃப்ரெண்ட் ஒரு டாய் தான் அன்பாக்ஸ் பண்ண போகிறேன். இது வந்து ரீசன் அமேசானில் பார்த்தேன். எப்படின்னா இந்த ரோபோட் ஒரு ஃபங்க்ஷனோட ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதாவது நம்ம ஒரு பெண்ணை யூஸ் பண்ணி பிளாக் கலர் பெண்ணை யூஸ் பண்ணி நம்ம கோடு போடுறோம்னு வச்சுங்களேன். அந்த கோட்லேயே இப்படி வளைஞ்சு நம்ம எப்படிலாம் கோடு போட போகிறோமோ அந்த கோட்லேயே பார்த்தீங்கன்னா வளைஞ்சு போகுது. ஸோ அந்த மாதிரியான பார்த்தீங்கன்னா ஒரு லைன் ஃபாலோ ரோபோட்டை தான் இன்றைக்கி நம்ம அன்பாக்ஸ் பண்ணி இது எப்படி ஒர்க் பண்ணுது அப்படின்ற மாதிரி டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். அண்ட் லெட்ஸ் கொடுது அன்பாக்ஸ். அண்ட் இந்த ரோபோட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லி அப்படின்லாம் அது கிடையாது, கம்மி தான். ஒரு 1000 ரூபாய்க்குள்ளே தான் சம்திங் வந்துச்சு. சரியாக எனக்கு தரல, பார்த்துருவோம் உள்ள ப்ரைஸ் எப்படி இருக்குது அப்படின்றத. ஓகே, டிசிசியா ஒன்றுக்கு 2 ரோபோட் வாங்கியிருக்கேன். லுகர் இதுதான் அந்த லைன் ஃபாலோயிங் ரோபோ, ஒரு ஸ்மார்ட் ரோபோட் அப்படின்னு சொல்லலாம். இந்த சைடில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி நம்ம பெண்ணை வச்சு நம்ம தரையில் கோடை போட்டோம் அப்படின்னா அந்த கோடையே ஃபாலோ பண்ணிட்டு போகுது. அந்த மாதிரியான ஒரு குட்டி ரோபோட்டு 2 வாங்கியிருக்கோம். ஒரு பீஸ் 800 ருபீஸ். ஓகேங்களா, ரொம்பலாம் காஸ்ட்லி எதுவும் கிடையாது. ஓகே, என்னடா அது ரோபோட்டு சின்னதாக இருக்குது, ப்ரைஸு கம்மியாக இருக்குது, கரெக்டாக ட்ராக் பண்ணுமா அப்படின்ற மாதிரி டவுட்டாக இருந்துச்சு. ஓகே, இது உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா வாங்குறதுக்கான லிங்க்கு எப்போல்லாம் சொல்கிறதா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வாங்க இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். லைன் ஃபாலோ ரோபோட். இதே லைன் ஃபாலோ ரோபோட் லைக் என்ன சொல்கிறது, ஹேண்ட்மேட்லேயே இருந்துச்சு. அந்த அருந்துணியம் ப்ராஜெக்ட்ஸ் மாரி லைக் அந்த மாதிரி இருந்துச்சு. பட் அது கொஞ்சம் பார்க்க நீட்டாக இருக்காது அப்படின்றக்காண்டி கொஞ்சம் ரோபோட் டைப்பில் இருக்குது. வாவ், நைஸ். நான் இதை தான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். என்னன்னு கேட்குறீங்களா, இதுதான். என்னடா கோடு போடணுமே, கோடு போடுறது நம்மள்ட்ட மார்க்கர் இல்லையே. அதில் சைஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க கரெக்டாக 0.2 அந்த மாதிரி சம்திங் சைஸ் நேம்லாம் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. நம்ம எந்த மார்க்கராக வச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நினச்சேன். ஸோ அதுக்கான லைன் போடுறதுக்கான மார்க்கர் அவங்களே உள்ளே கொடுத்துட்டாங்க. நல்ல விஷயம். இவ்வளோ பெரிய ஒரு மேனுவல் கொடுத்துருக்குறாங்க. இவங்களே இன்பில்டாக ஒரு இது மார்க் போட்டு கொடுத்துருக்காங்க. ஐ திங்க் டெஸ்ட் பண்ணி பார்க்குறதுக்கு அப்படின்னு நினைக்கிறேன். பண்ணிடுவோம். ஸோ அதில் பார்த்தாலும் அவங்க தெரியும் எந்த அளவுக்கு எப்படி கோடு போடணும், பட்டையாக போடக்கூடாது, சின்னதாக போடணும் அப்படின்றதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி தான் நம்ம கோடு போட்டு இதை நம்ம டெஸ்ட் பண்ண போகிறோம். அப்புறம் உள்ள இதுக்கான பேட்ரி நான் கூட என்னமோ எதை நினச்சேன், சார்ஜ் பண்ணுறது அப்படிலாம் இருக்குன்னு நினச்சேன். அந்த மாதிரிலாம் இல்லை, ஜஸ்ட் இந்த மாதிரி சின்ன சைஸ் பேட்டரியை போட்டு நம்ம டெஸ்ட் பண்ணிக்கலாம். Look at this guys, லைன் ஃபாலோ ரோபோட். என்னங்க சுற்றலை, இது சுற்றாது போல். இந்த இருக்கும் அடியில் சென்சார். இந்த சென்சார் தான் இதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இந்த ரோபோட் லைனை ஃபாலோ பண்ணுறதுக்கு. இந்த சைடில் ஓப்பன் பண்ணி இங்கே பேட்டரி நம்ம இன்சர்ட் பண்ணணும். ஓகே, 2 அன்பாக்ஸ் பண்ணிட்டு இன்சர்ட் பண்ணிட்டு அப்புறம் டெஸ்ட் பண்ணலாம். ஓகே காய்ஸ், ஃபைனலி நம்மளுடைய லைன் ஃபாலோ ரோபோட் ரெடி ஆயிடுச்சு. பேட்டரி இன்சர்ட் பண்ணியாச்சு. அண்ட் இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கக்கூடிய நேரம் வந்தாச்சு. ஆன் பண்ணுறதுக்கு ஸ்விட்ச் அடியிலேருந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகே, டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். ஓகே, இந்த ஷீட் நம்ம டேபிளில் ஒட்டியாச்சு. அண்ட் கமான் காய்ஸ், அண்ட் ஆன் பண்ணலாம். ஓகே, சவுண்டெல்லாம் சூப்பராக தான் இருக்குது. ஓ பாருங்க, நான் எதுவுமே பண்ணல, அதுக்குள்ளே சுற்றுதுங்க வீலாகவே. எனக்கு இங்கே லைட்லாம் எரியுது. இப்போ நான் கோடில் வைக்க போகிறேன், பார்க்கலாம். கோடுக்கு நேராக வச்சுட்டேன். இங்கே வரேன் காய்ஸ். எங்கடா கோட்லேயே போகல. அந்த ஓது ஐ திங்க் கோட் டிடெக்ட் பண்ணுதா இல்லை? அங்கே பாருங்க, அழகாக போகுதுங்க. அப்பப்போ இந்த மாதிரி பண்ணுது. இப்போ அடுத்தது 2வது ரோபோட்டை நம்ம ஆன் பண்ணி இதிலே விட போகிறோம். அச்சாச்சே, 2 ரோபோட்ஸ் பார்த்தீங்கன்னா அழகாக இதில் போயிட்டுருக்கு. அரளவில் செம்மல்ல. கரெக்டாக இந்த ஒரு அந்த A4 ஷீட்டை விட்டு தாண்ட மாட்டேங்குது. போ முன்னாடி போ, பின்னாடி வந்துருச்சு பாரு. போ 2 பேரும் மோதிக்காதீங்க. சண்டை வேண்டாம்.
ஓகே, இது வந்து சின்ன கோடு அப்படின்றதுனால இது வந்து சூப்பராக வந்து பர்ஃபார்ம் பண்ணிச்சிட்ருக்கு. நம்ம இதை வந்து இன்னும் எக்ஸ்ட்ரீம் லெவலில் பெரிய கோடை போட்டு இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். ஓகே கைஸ், நம்மளோட டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பெரிய ஒயிட் ஷீட் வந்து ஒட்டியாச்சு. ஆக்சுவலாக இவங்க கொடுத்த அந்த ஒரு எக்ஸாம்பிள் சாம்பிள் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதே மாதிரி சேம் வந்து கோடு வந்து போட போகிறோம். இப்போ பெருசாக இந்த ரோபோட் வந்து எப்படி ஒர்க் பண்ணுது அப்படின்ற பார்க்கலாம். அவங்க மென்ஷன் பண்ண மாதிரியே கரெக்டாக நம்ம வந்து கோடு போடணும். அதுபடி நம்ம இன்னும் நல்லா வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். கரெக்டாக அந்த சைடு வந்து ஷார்ப்பாக சப்பையாக வந்துருக்குது. அப்படியே வச்சு பொறுமையாக நம்ம அப்படியே சேமாக இழுத்து கோடு போடணும். இதில் ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறத. ஓகே, ஓகே இதை ஜாயின் பண்ணி விட்ருமா? ஒர்க் ஆகுதானு தெரில. வளைக்காமல் இந்த இடத்தில் மட்டும் சர்ப்பாகிவிட்டது. நாங்கள் என்ன பண்ணுது அப்படின்றத பார்க்கலாம். ஆன் பண்ணியாச்சு, வச்சாச்சு. வா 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 ஒர்க் ஆகுதுங்க, ஒர்க் ஆகுதுங்க, ஒர்க் ஆகுதுங்க. லுக் அட் திஸ் காய்ஸ். நம்ம போட்ட கோட்லேயே கிட்ட வராது, அங்கிட்டு போ. நம்ம போட்ட கோட்ல என்னாச்சு? ஐயோ, கோடு எங்கன்னு தேடுதுங்க அது. ஆமாம், கண்டுபிடிச்சிருச்சா? எங்கே ரெண்டும் ஒரே இடத்துல சுற்றிக்கிட்டு இருக்கு. இந்த இடத்துல கொஞ்சம் பட்டையாக இருந்திருக்குங்க, அதனால தான் கொஞ்சம் தூரம் இது வரைக்கும் ட்ராவல் பண்ணி வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நம்ம பட்டையை ட்ரை பண்ணலாம் கோட்டை. ஓகே, உள்ளுக்குள்ளே வந்து பட்டையாக ஒரு சின்னதாக வந்து போட்டிருக்கேன். இதை ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குங்கிறத. ஆத்தி ஓகே, ஒன்று ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அண்ட் இது போயிட்டுருக்கு, இது போக மாட்டேங்குது. கரெக்டாக இது வருதான்னு பார்ப்போம். வருதுங்க, வந்துருச்சுங்க. பாதி தூரம் வந்துருச்சு, பாதி வந்துருச்சு, முழுசாக வந்துருச்சு. ஓ மை காட், சேஞ்ச் ஆயிடுச்சுங்கிட்டோ. வந்துருச்சு, கண்டுபிடிச்சு. வரே வா, சூப்பருங்க. ஒரு ரோபோட் வெற்றிகரமாக நம்ம போட்ட இந்த ரவுண்டை சுற்றி வந்து கரெக்டாக வந்து அங்கேயே நின்றுச்சு. இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. கோடு வந்து இந்த மாதிரி நல்லா இந்த அளவுக்கு வந்து மொத்தமாக வந்து நம்ம பட்டையாக போட்டோம் அப்படின்னா அதில் வந்து சூப்பராக வந்து போகுது. அங்கே நம்ம போய்ட்டுருக்கு. அண்ட் இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம், நல்லா இன்னும் வளைஞ்சு போட்டு அதே பட்டையாக வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக ட்ரை பண்ணி பார்ப்போம். ஓகே, அடுத்து வந்து டோரா பூச்சி படத்தில் வர மாதிரி ஒரு குட்டியான ஒரு மேப் வந்து போட்டிருக்கேன். அண்ட் இப்போ இதில் வந்து ட்ராவல் பண்ணுதா அப்படின்றத நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். கோ யா ஒய்யாரி ஒரு இங்காரிங்க ரோசஸ். இது போதான்னு பார்ப்போமா? போதுங்க. அது வருதுங்க, கரெக்டாக வருது. ஏய்யோ, இங்கே ஏதோ ட்ராக்கு சரியில்லை போல். கொஞ்சம் தள்ளிங்க நோக்குமா? ஓகே, இந்த இடத்துல ட்ராக் நம்ம சரி பண்ணுவோம். ஆத்தி, என்னடா ரெண்டு பேரும் ஒரே சைடில் திரும்பிட்டாங்க. மோத போகிறாங்கடா, மோதிட்டாங்கடா. மோது. யார் தள்ளு போடு. ஓகே guys, இதுதாங்க நம்மளோட லைன் ஃபாலோவிங் ரோபோட். 800 rupeesக்கு இந்த ஒரு ரொபாட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணியிருங்க. எனக்கு தெரிஞ்சு கோடை வந்து அக்யூரேட்டாக வந்து அது ட்ராக் பண்ணணும் அப்படின்னா அப்புறம் நான் இது ஆரம்பித்த இடத்துல போய்ட்டு ஒரு ரவுண்டு வந்துருச்சுங்க. என்ன சொன்னேன், பர்ஃபெக்டாக ட்ராக் பண்ணி கரெக்டாக போகணும்னா இதுக்கு முன்னாடி அவங்க ஒரு சாம்பிள் மேப் கொடுத்தாங்களே அந்தமாதிரி பர்ஃபெக்டாக அந்த கோடை வந்து நம்ம வந்து போடணும். கொஞ்சம் அகலமாக இல்லாமல் குறுக்கு வந்து சின்ன ஸ்க்ராச்சஸ் இல்லாமல் ட்ராக்கை வந்து நீட்டாக நம்ம போட்டோம் அப்படின்னா இந்த லைன் ஃபாலோ ரோபோட் வந்து ரொம்ப அட்டகாசமாக வந்து ஒர்க் பண்ணுது. பட் ரொம்ப நாள் நம்மளால் வந்து
அவ்வளோ கஷ்டப்பட்டு பொறுமையாக நம்ம அதை உட்காந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா ட்ராக்கை மட்டும் டிசைன் பண்ணிட்டீங்கன்னா இது வந்து நல்லா போகுது. போகும்போதே வந்து பார்த்தீங்கன்னா ட்ராக் சம்டைம்ஸ் வந்து அது நல்லா வந்து ட்ராக் பண்ண மாட்டேங்குது. சென்சார் ப்ராப்ளமாக அது என்னன்னு தெரில. இல்லை அவ்வளோதானே அந்த ப்ரைஸுக்கு அப்படின்றது தெரில. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த அளவுக்கு இது பர்ஃபெக்டாக இருந்துச்சு அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். அந்த சீட்டு மேலே நியூ வீடியோ அண்ட் வாங்குற லிங்க் எனக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். டாட்டா பை.